மக்களுக்கு வணக்கம். என் பொண்ணுக்கு இந்த நாய்க்குட்டி பூனைக்குட்டினா ரொம்ப இஷ்டங்க. எங்கே பார்த்தாலும் எங்கேயா போகிற இடத்துல இறங்கி பிடிச்சா தூக்கி பிடிச்சி கொஞ்சிக்கிட்டு இருப்பேன். அதுமாரி வந்த பூனை தான் இது. ஆனால் இந்த பூனை பண்ணுற சேட்டையை பாருங்கள். ஒரு குட்டி ஒன்று வந்துச்சுன்ட்டு அதை பார்க்குறது, அதை மோந்து பார்க்குறது, அப்புறம் அது பின்னாடியே ஓடுறது, அது துரத்துறது, இந்த வேலை தான் பண்ணிகிட்ருக்கு. நன்றி, வணக்கம்.